ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஹோம் ட்ரீட். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நண்டு ரசம். தேவையான பொருள் நண்டோடது 4-5 நண்டோட கால் எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி, பூண்டு, ஒரே ஒரு பட்டை, 2 லவங்கம், 3 வரமிளகாய், தனியா 1 ஸ்பூன், சீரகம் 1 ஸ்பூன், குருமிளகு 2 ஸ்பூன், ஒரு தக்காளி நீலவாக்கில் அரிஞ்சது, மஞ்சள், கொம்பு மஞ்சள், அப்புறம் வெங்காயம் நீலவாக்கில் அரிஞ்ச ஒரு வெங்காயம். இது சளிக்கு ஏற்ற இதுங்கிறனால நான் அந்த மஞ்சள் பொடியை போடாமல் ஃப்ரெஷ் மஞ்சள் ரூட்டு கிடச்சிது, அதை போட்டிருக்கேன். இது வந்து ஹாஃப் தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஹாஃப் தக்காளி, ஹாஃப் வெங்காயம். இதையை நல்லா தண்ணி விட்டு நைஸாக அரைச்சிக்கோங்க. அரைச்சி பேஸ்ட் எடுத்தாச்சு. இப்போ நண்டை வந்து அப்படியே போடுறத விட அதோட காலை நல்லா இடித்து தட்டி போட்டிங்கன்னா அந்த சதை உள்ளுக்குள்ளே சூப்பில் இறங்குறக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி சதைச்சிருங்க. கொஞ்சம் நல்லா எல்லா பீஸையும் சதைச்சி தட்டி போட்டிங்கன்னா சூப்பில் நல்லா நண்டோட அந்த இது இறங்கும். அப்படியே சளி இருமல் இருக்கவங்களுக்கெல்லாம் அட்டகாசமாக இருக்கும். இது குக்கர் வச்சுருக்கேன். 3 ஸ்பூன் எண்ணெய் விடுறேன், சின்ன ஸ்பூனு. எண்ணெய் காஞ்சோன்னே கறிவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். அரை வெங்காயம், நம்ம அரை வெங்காயத்தை பேஸ்ட் அரைக்க யூஸ் பண்ணிட்டோம். பாக்கி இருந்தது ஹாஃப் ஆனியன், அதை வந்து போட்டு வதக்கிக்கலாம். நல்லா தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கி விடுங்க. ஓரளவுக்கு வதங்கினா போதும். ஏன்னா நம்ம இதை இது பண்ண போகிறோம் இல்லையா, குக்கரில் வச்சு பாயில் பண்ண போகிறோம். ஹாஃப் டொமேட்டோ, ஹாஃப் வந்து பேஸ்ட்டில் போட்டோம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இப்போது இது கூட அரைச்சோம் பார்த்திங்களா, அந்த பேஸ்ட்டு அதை ஆட் பண்ணிக்கோங்க நல்லா. இப்போ மிக்ஸி கழுவி உங்களுக்கு இனி கன்சிஸ்டன்சி எவ்வளோ தேவையோ, எத்தனை பேருக்கு சூப்போ அந்தளவுக்கு தண்ணி, 5 பேருக்குன்னா 5 டம்ளர் வாட்டர் வச்சு இது பண்ணி கழுவி மிக்ஸி ஜார் கழுவி ஊற்றிக்கோங்க. இனி அந்த சதைச்சிருக்கோம் இல்லையா நண்டு, தட்டிடுங்க. எல்லா நண்டையும் நல்லா தட்டிட்டா அந்த சாறு நல்லா இறங்கும். அப்போ இருமல் சளி எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கும். இனி இதில் மூடி போட்டு லிட் போட்டு க்ளோஸ் பண்ணி 4 விசில் விட்டுருங்க. 4 விசில் விட்டதுக்கப்புறம் பாருங்கள் அப்படியே ரசம் எப்படி இருக்குன்னு. ரொம்ப அருமையாக இருக்கும். இது கூட அப்படியே கொத்தமல்லி தலையை தூவி ஜம்முன்னு எடுத்து சர்வ் பண்ணிங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். சளியாவது உடம்பலியாவது எல்லாம் காணாமல் போயிடும். செம ஹெல்த்தியான சூப்பு. ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ.